ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெயின்போ ஃபீஸ்ட். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான மட்டன் சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய பேர் சூப்பை பவுலில் வச்சு குடிப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி கூட சூப்பை ஊற்றி நல்லா பிசைஞ்சு சூடாக சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. காரத்துக்கு வெறும் மிளகு மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கிறோம். 1/2 டீஸ்பூன் சோம்பு, 8லேருந்து ஒரு 10 துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது 3 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் இன்றைக்கி ரிப்ஸ் மார்கண்டம் தான் யூஸ் பண்ணுறேன். 3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மட்டன், கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் சின்ன துண்டு பட்டை, 4 லவங்கம் சேர்த்துட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மட்டன் நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு மட்டன் வேகலைன்னா க்ளோஸ் பண்ணி இன்னொரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பு தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த சூப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதித்ததும் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதான் நம்மளோட மட்டன் சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.